இதில் கடைசியாக தான் நீங்கள் டாக்டரை கொண்டு வரணும் என்ன கேட்டால். ஏன்னா டாக்டருங்க என்ன செய்வோம், எங்கள் கேபினெட்டில் வந்து ஒரு கம்பெனி வந்து டிஜிசி அப்ரூவ் அப்படின்னு எங்களுக்கு ஒரு மருந்தை காமிச்சாங்கன்னா, அப்போ நம்ம இந்திய அரசாங்கம் எல்லா எல்லா பரிசோதனைகளையும் பண்ணி இந்த மருந்து தயாரிக்கும் இடத்திலிருந்து தயாரிக்கும் மருந்துகளை நம்ம நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு புரிதல். பேராசிட்டமால்னு ஒரு மருந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒரு பேரில் இருக்கும். அப்போ அந்த மருந்தை நம்ம எழுதணுன்னா அவங்க கொண்டு வந்து எங்கள் மருந்து வந்து இந்த கம்பெனி பேரில் தயாரிக்கிறோம், இந்த பேரில் இந்த பேராசிட்டமாலை தயாரிக்கிறோம், எங்கள் பேராசிட்டமாலில் இதெல்லாம் இருக்கும், எங்கள் பேராசிட்டமால் 120 மில்லிகிராம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா 100 மில்லிகிராமில் ட்ராப்ஸாக இருக்குது, 1 வயசுக்கு மேலேனா சஸ்பென்ஷன் இருக்குது, 20லேருந்து 30 கிலோ எடை உள்ள குழந்தைங்களுக்கு அது வந்து 250 மில்லிகிராம் பாட்டில் மருந்தாக இருக்குது, இப்போ 500 மில்லிகிராம் பாட்டில் மருந்தே இருக்குது, 40 கிலோவுக்கு மேலே அடல்ட் வெயிட் மருந்து எழுதுறதெல்லாம் இதுதான் கணக்கு. அதை வந்து ஒரு கம்பெனியில் பார்த்தது வந்து அதிர்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடுக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது. ஐடி ஃபீல்டில் நம்ம வேறு எங்கேயோ நிற்கிறோம், அகில இந்திய அளவில் கார் தயாரிப்பில் அப்புறம் அது பேர் என்ன சொல்கிறது, கல்லூரிகள் நம்ம மாநிலங்களில் தான் ரொம்ப அதிகம். அது மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் இன்ஜினியரிங் கல்லூரியாக இருந்தாலும் சவுத்தில் ஒரு ஸ்ட்ராங் பிராண்டு தமிழ்நாடுக்குன்னு இருந்தது. அதை சுக்குநூறாக உடைச்சிட்டு இருந்தால் நான் இதை சொல்லுவேன். அது மருத்துவம்னா எனக்கே எங்கள் எல்லாருக்கும் ஒரு பயம்தான். இப்போ அப்படி தான் இந்த கோல்ட்ரிஃபில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளிசரால்னு ஒன்று போட்டுக்கலாம், இல்லை ப்ரொப்பலின்னு ஒன்று போட்டுக்கலான்னு இருக்குது ரெசிபியன்ஸு. இந்த டைஎத்தில் கிளைசரால் வந்து 0.10% தான் அந்த மருந்தில் இருக்கலாம், இது இருக்கிறதா இருந்தால். ஆமாம். ஆனால் அது இவங்க வச்சுருந்தது இப்போ 48%. எவனோ தூக்கி போகிற போக்கில் இதுக்கு பதிலாக ஸ்வீட்டுக்கு பதிலாக அதை தூக்கி ஊற்றிட்டு போயிட்டானான்னு தெரில. இந்த ஒரு பேட்சில் அவர் அதே மருந்து சாப்பிட கொடுக்காது 2 நாளைக்கு மேலே மருந்து வேண்டாம், வெறும் வைரஸ் ஜுரம் தானே, அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்குற மனப்பான்மையும் வேணும். இந்த மருந்தை நம்ம கொடுத்துட்ருக்கோமா, அவரை கொடுக்க சொன்னால் காசு கொடுக்கணுமான்னா அப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாரு? கூட 2 மருந்து என்னத்தையாவது எழுதி தந்தால் தான் தருவாங்கன்ற அளவுக்கு நம்ம தள்ளக்கூடாது. ஸோ மருந்து என்ன ஒப்பீனியனுக்கு இப்போ ஃபீஸை கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு மக்கள் வேணும். நானாக மருந்து எந்த மருந்துமே தார்மீக உரிமை கிடையாது. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃபிரிட்ஜ், வாஷிங் மெஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 9345044044. நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட். கான்டாக்ட் 7667008999. ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பொதுநல மருத்துவர் திரு அருணாச்சலம் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். நலமா இருக்கீங்களா? நலம்தான். இப்போ மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் என்ற ஒரு இருமல் மருந்து குடித்து 20 குழந்தைகளுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்காங்க. ஒரு பொதுநல மருத்துவராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை, உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா இறந்ததெல்லாம் குழந்தைங்க. மருத்துவர் பரிந்துரையின் பேரில் அம்மாக்கள் கையாலே விஷத்தை கொடுத்து கொண்ட மாதிரி இருக்குது. படிக்கும்போது எல்லாருக்குமே கஷ்டம். இப்போ எங்களுக்குமே கஷ்டம். எந்த மருந்து எழுதுறது, யார் சொல்கிறத நம்புறது, எந்த மருந்து கம்பெனியில் என்ன இருக்குன்னு தெரியாது. இவ்வளவு நாளைக்கு அப்புறம், அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நமக்கு பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்க விஷயம். இந்தியாவை வந்து வெளிநாடுகளில் அசர்பைஜான், அப்புறம் ஆஃப்ரிக்காவில் இல்லை மிடில் ஈஸ்ட்லலாம் சில நாடுகளில் குழந்தை இருந்ததுக்கு நம்ம இருமல் மருந்து காரணம்னு சொல்லி அது இல்லைன்னு நம்ம மத்திய அமைச்சகம் வெளியுறவுத்துறை மறுத்தது தான் நம்ம பார்த்தோம். அப்படிலாம் இருக்கும்போது கூட அப்பவும் இதே மாதிரி தான். காஃப் சிரப்பில் டெத்துன்னா அது டைஎத்தில் கிளிசரால் தான் இருக்கலாம் அல்லது எத்திலின் கிளிசராலாக இருக்கலாம் அப்படிங்கிறது கருதப்பட்டாலும் எங்கள் ஏற்றுமதியில் அது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை நின்னா கூட இப்போ இந்த 23 குழந்தைங்க இறந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு தடவை பேட்சில் வெளியில் வர்றப்பவும் டெக் ஃப்ரீன்னு மருந்துகளை சர்டிஃபை பண்ணலுங்கிற பரிந்துரையை இன்றைக்கி தான் பேப்பரில் படிக்கிறேன். ஸோ இன்றைக்கி தான் அதை சட்டப்பூர்வமாக எடுத்துகிட்டு வரணும், அது ஒரு ஆர்டரே போடுறாங்க. இது வரைக்கும் எப்படி இருக்குன்னா, மருந்துகள் வாங்குறதுக்கு எல்லாமே வந்து மருந்து கம்பெனிகள் மேலே நம்பிக்கை அதிகமாக வச்சுருக்கிற மாதிரி நம்ம பரிந்துரைகளை பார்க்குறேன். ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்கினு ரெக்கார்டு வச்சுக்கணும், மருந்து கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணணும், ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியில் ட்ரக்கு
அது டேப்லெட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா இல்லை கேப்சூலாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா அதுக்கு தனித்தனி யூனிட்லாம் அவங்க வச்சுருந்து சர்டிஃபை பண்ணி அந்த யூனிட்டுக்கு வந்து மத்திய அமைச்சகம் வந்து பரிந்துரைக்குது வகுக்குது கம்பெனியாக நடத்தலாம் அப்படிங்கிறத. லோக்கலில் அதுக்கு விசிட்டர்ஸ் ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன் போகணுன்னு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்ட் இது இருக்கும்போது எப்படி இவ்வளோ நாள் இது நடந்தது அப்படின்னு தெரியல. இப்போ ஒரு 23 குழந்தைங்க மரணத்திற்கு எல்லாருமே காரணமானது தான். இதில் கடைசியாக தான் நீங்கள் டாக்டரை கொண்டு வரணும் என்ன கேட்டால். ஏன்னா டாக்டருங்க என்ன செய்வோம், எங்கள் கேபினெட்டில் வந்து ஒரு கம்பெனி வந்து டிஜிசி அப்ரூவ் அப்படின்னு எங்களுக்கு ஒரு மருந்தை காமிச்சாங்கன்னா, அப்போ நம்ம இந்திய அரசாங்கம் எல்லா எல்லா பரிசோதனைகளையும் பண்ணி இந்த மருந்து தயாரிக்கும் இடத்திலிருந்து தயாரிக்கும் மருந்துகளை நம்ம நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு புரிதல். இதெல்லாம் வந்து எம்பிபிஎஸ் கோர்ஸில் சொல்லித்தர்றது கிடையாது. எப்படி நீ ப்ரைவேட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி மருந்தை கண்டுபிடிக்கணும். ஆனால் பொதுவாக ஃபார்மகாலஜியில் நம்ம படிச்சிருக்கோம் இது என்ன மாதிரி நம்ம மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன அப்படின்னு. ஆனால் அதை செயல்முறைக்கு கொண்டு வரும்போது இது நம்மளாக கம்பெனிகளை வச்சு தெரிஞ்சுக்கிறது தான். ஒருத்தர் வந்து கம்பெனி நான் அப்ரூவ்டுன்னு ஒருத்தர் ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்காரங்க வர்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் ப்ரொடக்ஷன் கிடையாது. புரியுது உங்களுக்கு? சில மாநிலங்களில் கவர்மெண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருந்தது. பட் அவங்க கூட எங்கிட்ட வந்து ப்ரமோட் பண்ணால் தான் அந்த மருந்துகள் எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா மருந்துகளை தெரியாது. ஏன்னா பேராசிட்டமால்னு ஒரு மருந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒரு பேரில் இருக்கும். அப்போ அந்த மருந்தை நம்ம எழுதணுன்னா அவங்க கொண்டு வந்து எங்கள் மருந்து வந்து இந்த கம்பெனி பேரில் தயாரிக்கிறோம், இந்த பேரில் இந்த பேராசிட்டமாலை தயாரிக்கிறோம், எங்கள் பேராசிட்டமாலில் இதெல்லாம் இருக்கும். எங்கள் பேராசிட்டமால் 120 மில்லிகிராம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்னா 100 மில்லிகிராமில் ட்ராப்ஸாக இருக்குது. 1 வயசுக்கு மேலேனா சஸ்பென்ஷன் இருக்குது. 20லேருந்து 30 கிலோ எடை உள்ள குழந்தைங்களுக்கு அது வந்து 250 மில்லிகிராம் பாட்டில் மருந்தாக இருக்குது. இப்போ 500 மில்லிகிராம் பாட்டில் மருந்தே இருக்குது. 40 கிலோவுக்கு மேலே அடல்ட் வெயிட் மருந்து எழுதுறதெல்லாம் இதுதான் கணக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் மருந்து பேராசிட்டமால் குழந்தைங்களாம் குடிக்க கசப்பாக இருக்கும், அதனால் நாங்கள் இனிப்பு சேர்த்துருக்கோம். அந்த இனிப்பு கூட கலர் ஒரு மாதிரி இருக்கும், கருப்பாக இருக்கும். நாங்கள் அதை அந்த பிங்க் கலரில் அந்த மருந்து வந்து அலௌடு கலர்ஸ், கலரிங் ஏஜென்ட்ஸ், அலௌடு ப்ரிசிபிடேட்டிவ்ஸ், அலௌடு அது என்ன சொல்கிறது மருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொமோட் பண்ணுறத நாங்கள் என்ன நினைப்போம், ட்ரக் கண்ட்ரோலர் எல்லாம் பார்த்துது நமக்கு பரிந்துரைச்சிருக்கிறாங்க, மக்களுக்கு கொடுக்கலாம், அதை தான் இவங்க கொண்டு வந்து தர்றாங்கங்கிறது தான் எங்கள் புரிதல். ஆனால் இதற்கு யார் காரணம்? இப்போ தமிழக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு தான், மத்திய அரசாக இருக்கட்டும் இல்லை மத்திய பிரதேச அரசாக இருக்கட்டும், அவங்க தான் இதை வந்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இதுக்கு யார் பிரதான காரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை, ப்ரொடக்ஷன் லெவலில் பார்க்க வேண்டியது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சென்ட்ரல் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. இது வந்து நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கீழே வருது, ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கீழே சென்ட்ரலில் வருது. இதுக்கு கீழே ட்ரக் கண்ட்ரோலர் ஆஃப் இந்தியான்னு இருக்கிறாங்க, ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு இருக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே அசிஸ்டன்ட் ட்ரக் கண்ட்ரோலர் இருக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து மெடிக்கல் டிவைசஸ்க்கு அப்புறம் மெடிசின்ஸ்க்கு தனியாக வச்சுருக்குறாங்க. அதில் ரெண்டுலேயும் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸும் டெக்னிக்கல் அசோசியேட்ஸ்னு இருக்காங்க. இந்த டெக்னிக்கல் அசோசியேட்ஸ் தான் இந்த மருந்துகளுடைய தரத்தை நிர்ணயிக்க வேண்டியதோ கம்பெனிகளுக்கு விசிட் பண்ண வேண்டியவங்களோ ஒரு பக்கம் ரா மெட்டீரியல் ப்ரொக்யூரிங் மேனுஃபேக்சரிங் சைடில். இதை மருந்தாக வர்றதை போய் பார்க்க வேண்டியவங்க ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ். இவங்க கண்ட்ரோல்டு பை போத் சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஈக்குவலி. இப்போ கடந்த 7 வருஷமாக இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணுங்கிறதுலையும் ஒரு பரிந்துரை வச்சுருக்காங்க. அதாவது புது கம்பெனிகளோ புது மேனுஃபேக்சரிங் யூனிட்டோ பெர்மிஷன் கொடுக்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாஸ்திரி பவனில் தான் அந்த சிடிஎஸ்கோ இது இருக்குது, டிஜிசியோட பிரான்ச் இருக்குது. அவங்க அங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த மருந்து ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிற ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸும் இதில் இன்வால்வ்டு. அதனால தான் 2 பேரை இப்போ சீனியர் 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 14 வருஷமாக அந்த மருந்து கம்பெனிக்குள்ளே போகலை, எந்த இன்ஸ்பெக்ஷனும் நடத்தலை. அது மாதிரி உள்ளே போயிட்டு அப்படி வெளியில் வரும்போதே 364 வயலேஷன்ஸு, ட்ரக்கு எப்படி தயாரிக்கக்கூடாதோ எப்படிலாம் தயாரிச்சிருக்கணுமோ அதை செய்யலை அப்படின்னுட்டு அதை வந்து ஒரு கம்பெனியில் பார்த்தது வந்து அதிர்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடுக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது. ஐடி ஃபீல்டில் நம்ம வேறு எங்கேயோ நிற்கிறோம், அகில இந்திய அளவில் கார் தயாரிப்பில் வேறு எங்கேயோ நிற்கிறோம். அப்புறம் அது பேர் என்ன சொல்கிறது, கல்லூரிகள் நம்ம மாநிலங்களில் தான் ரொம்ப அதிகம். அது மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் இன்ஜினியரிங் கல்லூரியாக இருந்தாலும்
சவுத்தில் ஒரு ஸ்ட்ராங் பிராண்டு தமிழ்நாடுக்குன்னு இருந்தது. அதை சுக்கு நூறாக உடைச்சிட்டு இருந்தால் நான் இதை சொல்லுவேன். அது மருத்துவம்னா எனக்கே எங்கள் எல்லாருக்கும் ஒரு பயம்தான் இப்போ. ஆமாம், இப்போ அந்த ஸ்ரீசன் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய அந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னா அசுத்தமாக தான் இருக்குது. ஒரு சாதாரண கட்டடமாக இருக்குது. எந்த ஒரு நவீன பயன்படுத்தாத, ஒரு வெள்ளை அடிக்காத, ஒரு சாதாரண பில்டிங் கூட மெயின்டைன் பண்ணாத அது என்ன சொல்கிறது, ஒரு சாக் பீஸ் தயாரிக்கிற கம்பெனி மாதிரி இருக்குது தவிர ஒரு மருந்து தயாரிக்கிற கம்பெனி மாதிரி அது இல்லை. மாநில மற்றும் மத்திய மருந்து கட்டுப்பாட்டின் வாரியத்துடைய பொறுப்புகள் என்னென்ன? இல்லை, எனக்கு தெரிஞ்சது இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மருத்துவம்னா எங்களுக்குள்ள புரிதல் ரொம்ப கம்மி. ஆனால் நான் இதை விசாரித்து படித்து கேட்டு தெரிஞ்சதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு ரா மெட்டீரியல் ப்ரொக்யூரிங்க்கே ஒரு லைசன்ஸ் இருக்குது. இந்த மருந்தை பெர்மிஷன் வாங்கணும். மருந்தை நான் எங்கள் கம்பெனியில் நாங்கள் டேப்லெட் தயாரிக்கலான்ங்கிறத மேனுஃபேக்சரிங் யூனிட் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ மருந்தை தயாரிக்க போகிறவர் தன்னுடைய பிராண்டு பேரில் பேராசிட்டமால் தயாரிக்கணும். அவர் பேராசிட்டமால் எங்கே வாங்கணுங்கிறது, அவர் இவ்வளோ மருந்து எனக்கு வேணும்னு சொன்னார்னா இந்த தயாரிக்கிற கம்பெனி அவங்க ப்ரொக்யூர் பண்ணுவாங்க. பேராசிட்டமால் எங்கே விற்கிதோ அங்கே வாங்கி அதை குறிப்பிட்ட அளவு, இப்போ 5 லட்சம் மாத்திரை தயாரிக்க போகிறாங்க. ஒவ்வொரு மாத்திரையும் 500 மில்லிகிராம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரா மெட்டீரியல் அவங்க கொடுக்கணும். அந்த ரா மெட்டீரியலை மாத்திரை ஆக்கிறதுக்கு அவங்க என்னென்ன அதில் எக்ஸிபியன் ரெசிபியன்ஸ்ன்னு இருக்குது. மருந்துகளுக்குள்ளே போடக்கூடிய தேவையான மூலப்பொருள், அது கூட அதை அதனுடைய அது என்ன சொல்கிறது, மருந்து வேலை பயோ அவைலபிலிட்டிமோ, அது மருந்துகளில் 2 வருஷம் 3 வருஷம் இருக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு என்னென்ன ஸ்டோரேஜ் கெமிக்கல்ஸ்லாம் என்னென்ன சேர்த்துக்கலான்னு மருந்து ஆளுநர்களுக்கு மருந்து உருவாக்குறதுல உள்ள தரக்கட்டுப்பாட்டு வாரியம் என்னெல்லாம் சொல்லுதோ அதை மட்டும்தான் அதில் சேர்த்துக்க முடியும். அப்படி தான் இந்த கோல்ட் ட்ரிஃப்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளிசரால்னு ஒன்று போட்டுக்கலாம், இல்லை ப்ரொப்பலின்னு ஒன்று போட்டுக்கலான்னு இருக்குது ரெசிபியன்ஸு. இந்த டைஎத்தில் கிளைசரால் 0.10% தான் அந்த மருந்தில் இருக்கலாம். இது இருக்கிறதா இருந்தால். ஆமாம். ஆனால் அது இவங்க வச்சுருந்தது இப்போ 48%னா எவனோ தூக்கி போகிற போக்கில் இதுக்கு பதிலாக ஸ்வீட்டுக்கு பதிலாக அதை தூக்கி ஊற்றிட்டு போயிட்டானான்னு தெரில. இந்த ஒரு பேட்சில் அதில் தான் இது மாட்டிக்கிச்சான்னு தெரியல. ஆனால் என்ன நடந்ததோ, அந்த மருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அது தரக்கட்டுப்பாட்டு வாரியம் ஒவ்வொரு பேட்ச்லேயும் செக் பண்ணி தான் அனுப்பியிருக்கணும். மருந்து கம்பெனிகள் தான் இதில் என்ன எதிர்பார்ப்பாங்களாம், ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் அல்லது இந்த டெக்னிக்கல் அசோசியேட்ஸ் ஒவ்வொரு பேட்ச்லேயும் 10 மருந்து அவங்களே எடுத்து அந்த பாட்டிலில் எவ்வளோ வேணுமோ அந்த பாட்டிலில் செக் பண்ணி இவங்களே சர்டிஃபை பண்ணிக்கணும். செல்ஃப் சர்டிஃபிகேஷனில் இருக்குது, இவங்க எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்போது அந்த பேட்சில் இருந்து வெளியில் போச்சுன்னா, ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா, எங்கள் கம்பெனியில் கொடுத்த மருந்துகளில் இந்த பேட்ச் தான் இருக்குது, இதில் அது இல்லை, அதனால் அது எங்கே தான் இருக்க முடியாது, அது அடல்ட்ரேட்டடாக இருக்கலாம், இல்லை பேரை மாற்றி கொடுத்ததாக இருக்கலாம், இல்லை எங்கள் கம்பெனி ப்ராடக்ட் அது கிடையாதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு, ஆணித்தரமாக சொல்கிறதுக்கு இவங்க எடுத்து வைக்கிற கண்ட்ரோல் அந்த மெடிசின்ஸ்லேருந்து தான் அதை சொல்ல முடியுமா. ஆனால் இதை தரக்கட்டுப்பாட்டு வாரியம் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ப்ராடக்டையும் அதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு அதுக்கு ஒரு பர்சனலாக லேபில் வச்சுருந்து அந்த லேபில் இதுக்குன்னு டெக்னீஷியன்ஸை வச்சு அந்த மருந்து பூரா பார்த்ததுக்கப்புறம் பெர்மிஷன் கொடுத்து தான் அந்த பேட்ச் ஃபார்மசி கவுன்சில் மேனுஃபேக்சரிங் யூனிட் விட்டே வெளியில் போகணும் எனக்கு தெரிஞ்சு, இல்லையா? நம்ம மருந்துன்னு சாப்பிட்றதுல ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு 1000 ப்ரோட்டோக்கால் இருக்கலாம். ஆனால் வெளியில் வர்ற மருந்து தரமானதான்னு பரிந்துரைத்து பார்த்து தர வேண்டியது மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கங்களுடையது, இல்லையா? கண்ட்ரோலர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸோட வேலைன்னு நான் நம்புகிறேன். நான் பரிந்துரைப்பேன். என்ன கேட்டால், எந்த மருந்தாக இருந்தாலும் அது எவ்வளோ ரூபா ஆனாலும் ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு பேட்சில் மருந்தை வெளியே விடுறதுக்கு காசு கட்டுங்க அப்படின்னா கட்ட போகிறாங்க, இல்லையா? 10 பாட்டில் ஒரு அனலைசிஸ் பண்ணுறதுக்கு ஒரு லேபில், டிஸ்ட்ரிக்ட் லெவல் லேபில் எவ்வளோ ரூபா ஆகிருப்போகுது? அது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நிறைய கம்பெனி நான் தாலுக்கு லெவலில் கொண்டு போகலாம். இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ கம்பெனிகள்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸ்டாண்டர்டைஸ்டு கம்பெனி எல்லாமே குஜராத்லேயும் 100 வருஷம் ஆன கம்பெனிகள்லாம் குஜராத்லேயும் மகாராஷ்டிராவிலேயும் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி பெரிய கம்பெனி ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி வாழ்ந்த கம்பெனிகள்லாம் ரொம்ப கம்மி. அப்படி எங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிகள்லாம் கூட நிறைய கம்பெனி மூடிட்டு போயிட்டு தான் சொல்லணும். இப்போ ஃபார்மா கம்பெனி எதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங் பேஸ்னு கிடையாது. அப்போது ஒரு சென்ட்ரலைஸ்டு டிஸ்ட்ரிக்ட்லேயோ அல்லது அந்த மாதிரி இருக்கிற இடங்களில் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ இல்லை ஸ்டேட் லெவல்லையோ ஒரு லேப் வச்சுருந்து இதை இந்தியா பூரா கண்ட்ரோல் கொடுக்குற மருந்தோட மருந்துகளை ரிசர்ச் பண்ணி தான் வெளியில் விடணுங்கிற ஒரு சட்டம் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். டெக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, இல்லையா? தமிழ்நாட்டிலேருந்து கோல்ட் ட்ரிஃப்ட் இந்த சிறப்பை ஏற்றுமதி செய்யப்பட்டாலும் மத்திய பிரதேச அரசு இதை செக் பண்ணியிருக்கணும், இல்லையா?
எல்லா அரசாங்கமும் பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டில் இது விற்கலையான்னு எனக்கு தெரியாது. இல்லை மற்ற ஸ்டேட்லலாம் விற்கலையா அந்த கோல்ட் ரிஃப்? தமிழ்நாட்டில் தயாரிக்கிற ஒரு மருந்து தமிழ்நாட்டில் ஏன் விற்பனையே ஆகலை? அதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. புரியுதா உங்களுக்கு? இந்த கம்பெனி மருந்து ஏன் இந்த தமிழ்நாட்டில் விற்கப்படலை? அப்போது மத்திய பிரதேச மாநிலம் இல்லை, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்துகிட்டு இருக்க மருந்துகள் மற்ற மாநிலத்திலேருந்து தயாரிக்கப்பட்ட வந்த மருந்துகள்லாம் இப்போ இவங்க பரிசோதனை பண்ணி தர்றாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. அந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாதது தான் தப்புன்னு நினைப்பேன். ஆனால் அதை ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் மாற்றி அனுப்பும்போது வேண்டாம். அந்தந்த ஸ்டேட்லேருந்து ப்ராடக்டாக வெளியில் போகிறப்ப செக் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். அப்போ அந்த மாநில அரசாங்கங்கள் தன்னுடைய எல்கைக்கு உள்ள மாநில அளவுக்கு எல்கைக்கு உள்ள தயாரிக்கிற மருந்துகளை அந்த மாநில அரசாங்க மருத்துவ ஆளுநர்கள் நிச்சயமாக இதை வந்து பரிசோதனை பண்ணி இது வந்து மனிதர்கள் மருந்தாக உட்கொள்வதற்கு மருத்துவர் பரிந்துரைக்கு உகந்தது அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் இருக்கணும். இதனால் முதல் முறையாக நடக்கல இல்லையா? ஜம்மு காஷ்மீரில் கூட 2020ஆம் ஆண்டு 12 குழந்தைகள் வந்து இதே மாதிரி அவங்க குடித்த சிறப்பில் டைஎத்திலின் கிளைகால் இருந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஃப்ரிக்காவில் இது மாதிரி நடந்துச்சு. தொடர்ச்சியாக அது மாதிரி நடந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? முழிக்கவே இல்லைன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு நான் பத்திரிகையில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் 134 மருந்துகளை ஒரு சின்ன நாடு, அவ்வளோ பெரிய லேப்லாம் இருக்குமான்னு தெரியாது, ஸ்ரீலங்கா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட 134 கம்பெனி மருந்துகளை தடை பண்ணுது. அப்போது அது ஒரு செய்தியாக இருக்குமானால் 134 மருந்துகளை பக்கத்து மாநிலம் பக்கத்து நாடு ஏன் தடை பண்ணுதுன்னு நம்முடைய மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கமோ அல்லது மருந்து உற்பத்தியை கண்காணிக்க வேண்டிய டிஜிசியையோ என்ன ஆக்ஷன் எடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த 134 ஆலைகளுக்கும் உடனே போயிருக்க வேண்டாம். அது என்ன மருந்து லிஸ்டடு 134 ஆலைகளுக்கும் அந்த 134 இன்ஸ்டண்ட்டாக அது என்ன சொல்கிறது இன்ஸ்பெக்ட் பண்ணி அங்கே உள்ள மருந்துகளை எடுத்து ஏன் இந்த மருந்துகளை ஸ்ரீலங்கா தடை பண்ணிச்சுன்னு அவங்கக்கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் வாங்கி, இது மருந்து இல்லை சின்ன நாடு அவங்களால முடியுதுன்னா அப்போ என்ன அவங்க எதை பேஸ் பண்ணி அவங்க தடை பண்ணாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்து தான் நான் பேப்பரில் படித்தது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு ஒரு கண் துடைப்பான விஷயம் என்னென்னா, ஒரு டாக்டரை அரெஸ்ட் பண்ணி போட்டுட்டு அதோட அந்த வேலையை முடிக்கலாம், அந்த ஃபைலை முடிக்கலாம். அதுக்கப்புறம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னொருத்தன் எங்கேயாவது செத்தா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறதான் நம்முடைய ஆட்டிடியூட். இப்போ தெருநாய்களால் என்னென்ன நடந்துகிட்ருக்குன்னு வந்தாலும் மத்திய மாநில அரசாங்கங்கள் தெருநாய்களோட பிரச்சனைக்கு என்ன எடுத்துக்கிட்டு இருக்குது? தினசரி காட்சி பார்க்குறோம், தினசரி வாட்ஸ்அப்பில் காட்சிகள் வருது, டிவியில் வராததெல்லாம் வருது. தெருநாய்களை பற்றி என்ன அக்கறை காட்டுறாங்க இந்த மனித உயிர்களை பற்றி அக்கறை காட்டுறதுக்கு? ஸோ நம்ம எங்கேயோ நம்ம நாடு இனிமேல் இப்படி வாழ முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அது உலகமெல்லாம் ஜென்செட்டு அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் அது பண்ணாட்டாலும் இவங்களா முழிச்சு இதை செய்வாங்களாங்கிறது தெரியல. பெற்றோர்கள் இனிமே வந்து சிறப்பு வாங்கும்போது எதெல்லாம் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்வீங்க? எப்பவும் கடைகளில் வாங்குறது தப்பு, மருத்துவர் பரிந்துரையின் பேரில் வாங்குறது தான் கரெக்டு. மருத்துவர் பரிந்துரையின் பேரில் இப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன் இருக்கிற மருந்துகளை 5 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை தரக்கூடாது அப்படின்னு டாக்டர்களுக்கே ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது தான் மக்களும் தெரிஞ்சுக்கணும். டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன் இருக்கிற அடல்ட் மெடிசனை குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். குளோரோஃபெனிரமின் மேலியேட் அந்த மாதிரிலாம் சில மருந்துகள் இருக்குது, அதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இருக்குது. ட்ராப்ஸாக இருக்கிறத இப்போ 1 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சஸ்பென்ஷனாக இருந்தால் 2.5 ml 1.25 ml கொடுக்காதீங்க. ட்ராப்ஸ் மட்டும்தான் கை குழந்தைங்களுக்கு கொடுக்குற மருந்து. அதை மருத்துவர் பரிந்துரை பண்ணால் கொடுங்க. இப்போ ரீசெண்டாக நான் என்ன படித்தேன், பீடியாட்ரிஷியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு இளஞ்சூடு வெந்நீரில் தேனை கலந்து கொடுத்தாலே இருமல் நிற்கும் அப்படின்றாங்க. பிளாசிபோ எஃபெக்டில் பார்த்தா அதுவே சேஃப்டியானது. குழந்தைங்களோட இருமல்லாம் செல்ஃப் லிமிட்டிங், தன்னால் நிற்கக்கூடியது. குழந்தைங்கன்னா அவங்க மீன் பண்ணுறது 8 மாதம் 10 மாதத்துக்குள்ள இல்லை 1 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் இருமல் மருந்து டாக்டர்கிட்டையோ கேட்கலன்னு எழுதி வாங்கிட்டு வரதோ நீங்கள் மருந்து கடையில் வாங்கி கொடுக்குறதோ தேவையில்லை அப்படின்றாங்க. வேறு என்னென்ன மாற்று வழிகள்லாம் நம்ம நாடி போடலாம்? இல்லை, என்னை பொறுத்தவரை ட்ரக் கண்ட்ரோல்ஸ் வந்து இனிமேல் வேறு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு கன்சியூமர், ஒரு நோயாளி, ஏன்னா நான் சாப்பிட்ற ஸ்டாட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்புச்சத்து மாத்திரையில் 20 மில்லிகிராம் மருந்து இருக்குது, நான் 10 மில்லிகிராம் மருந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னதை, அதை வாங்கினது ஜென்ரிக் பிராண்டு ரான்பேக்ஸ்னு ஒரு இந்தியன் கம்பெனி தயாரித்தது. அது வந்து அங்கேருந்து FDA ஆஃபீஸர்ஸ் உடனே இங்கே வந்து அந்த பேட்சில் உள்ள மருந்தெல்லாம் கைப்பற்றி அனலைஸ் பண்ணி
ஆமாம் அது 10 மில்லிகிராம் மருந்தில் 20 மில்லிகிராம் மருந்து எப்படி அந்த டோஸ் அவர், ஏன்னா ஒரு மாத்திரையை நம்ம டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாது. சாப்பிட்டோன்னா இது இந்த மருந்து 20 மில்லிகிராம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் எப்படியோ அவங்க கொடுத்த லேபில் அதுக்கு அந்த ஊரில் வந்து அதுக்கான லேபுகள் ப்ரைவேட் லேப் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ உணவு நமக்கு ஒத்துக்கலையா கொண்டு போய் கொடுத்து பரிசோதனை பண்ணுற மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவோ நம்ம கையாளுற நம்ம விலைக்கு கொடுத்து வாங்கி உட்கொள்கிற தேய்க்கிற ஷாம்பு அது இது எல்லாமே தான் நுகர்வோர் வாங்குகிற எல்லாத்துலேயுமே அதை தரக்கட்டுப்பாடு பார்க்குறதுக்கும் அதை ஒரு கன்சியூமர் நினச்சாலே ஒரு நோயாளி நினச்சாலே கொண்டு போய் கொடுத்து பரிசோதனை பண்ணுற லேபுகள் நிறைய இருக்கணும்னு நினைக்கிறேன். அது அரசு தரப்புலேயே இருக்கிறது நல்லது, அரசு தரப்புலேயே வச்சுக்கிட்டாலும் நல்லது. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு பிரியாணி கெட்டு போச்சுன்னு கொண்டு போய் கொடுக்குறத அல்லது ஒரு பூச்சி இருக்குதுன்னு சொன்னால் அது உண்மையிலே பூச்சி இருந்து அந்த உணவே கெட்டு போயிருக்கா இல்லை அந்த உணவு இவங்களால் கன்சியூமர் எதுவும் ஏமாத்துறாங்களா, அந்த அளவுக்கு இது வந்து நமக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். சில உணவுகளை சாப்பிட்டு குடும்பமாக வந்து வேதியில் வந்து உட்கார படுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் அந்த உணவை பார்க்குறதுக்கும் வேணும். அதே மாதிரி இந்த மருந்துகளுக்கும் ஏதாவது பக்க விளைவு வந்தால் இந்த மருந்து உண்மையிலே எனக்கு பக்க விளைவு ஏற்படுத்தின மருந்தா இல்லை இந்த மருந்தில் ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் அல்லது மருந்தாக இருக்கக்கூடிய மருந்தில் இருக்கக்கூடாது எதுவும் அதில் இருக்கான்னு பார்க்குறத லேபுகள் வரணுங்கிறது தான் என்னுடைய விஷயமா இருக்கும். இந்த சம்பவம் மூலமாக மருத்துவர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இது எங்களெல்லாம் ரொம்ப இப்போ இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரைத்த நிறைய டாக்டர்களை அரெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்குது மத்திய பிரதேச அரசாங்கம். இதில் எந்த டாக்டருமே இதில் இன்வால்வ் பண்ண முடியாது. இதில் மருத்துவர்களை நீங்கள் இதில் இன்வால்வ் பண்ண முடியாது. ஸ்டீல் கம்பெனியிலேருந்து எடுத்து பாலங்கட்டி ஸ்டீல் வீக்காக இருக்குதுன்னு சொல்லி ஸ்டீல் கம்பெனிக்காரங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இன்ஜினியர்ஸ் அரெஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஸ்டீலுக்கு வந்து ஐஎஸ்ஐ முத்திரை குத்தி வெளியில் வருதுன்னா அது ஒழுங்காக இருக்கான்னு பார்க்க வேண்டியது ஐஎஸ்ஐ முத்திரை கொடுக்குறவங்களுடைய கடமை. அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து முழுக்க மத்திய மாநில அரசுகள் தங்களுடைய மருந்தக விநியோகம், மருந்தக தயாரிப்பு, மருந்து விநியோகம் இந்த விஷயங்களை தான் அவங்க கண்காணிப்போடு இருந்து பார்க்கணும். இப்போ இதில் சம்மந்தமாக என்னுடைய மருந்தகத்தில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் மேலே போய் விசிட் போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு 5 மருந்து பாட்டில் எடுத்துகிட்டு வந்தார் அங்கேருந்து. சார் இந்த 5 பாட்டிலுக்கும் நாங்கள் பில் போட்டு பில் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த 5 பாட்டிலில் 3 பாட்டிலை நாங்கள் இப்போ டெஸ்ட் பண்ணுவோம். ஒன்று வந்து லோக்கல், இன்னொன்று சென்ட்ரல், இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் 3 இடத்துலையும் இதை பார்ப்போம். மற்ற 2 உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினதோடு கொண்டு போய் நாங்கள் வச்சுப்போம். ஒருவேளை அந்த கம்பெனிகளில் ஏதாவது தப்பாக இருந்து அந்த கம்பெனிக்கு நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தா அந்த கம்பெனி கோர்ட்டுக்கு போவாங்க. இது எங்கள் மருந்து இல்லைம்பாங்க. அப்போது நாங்கள் இந்த 2 மருந்துகள் 3 போக 2 மருந்து எடுத்து காமிச்சு இது 2 அவங்ககிட்ட தான் வாங்கினோம், இந்த 2 மருந்து பேட்ச் நம்பரும் இது தான், இதைத்தான் அங்கே பார்த்தோம், இப்போ நீங்கள் கோர்ட்டில் நாங்கள் கொடுத்து அதை 2ஐயும் பரிசோதனைக்கு எடுத்துக்கோங்க அப்படிமோ. இதன் மூலமாக அந்த மருந்து வந்து அந்த கம்பெனிக்குள்ளதாங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மருந்து ஒழுங்காக தான் தயாரிக்கப்பட்டிருக்கா இல்லையாங்கிறதுலாம் எங்களுக்கு தெரிய வரும்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து எல்லா மருந்து கடைகள்லையும் நடக்கணும், எல்லா பேட்சஸ்க்கும் நடக்கணும். அதாவது என்னை பொறுத்தளவில் மருந்து தயாரிப்பில் இருந்து வெளியில் வர்ற மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியிலேருந்து வெளியில் வர்ற எல்லாத்தையுமே அது இந்த மருந்துக்கு மட்டும் இல்லை தண்ணி கேன் வரைக்கும் எல்லாமே பேட்ச் பூர்வமாக ஒரு பரிசோதனை கூடத்துக்கு அனுப்பப்படணும். அந்த பரிசோதனை கூடத்தில் அவங்க தயாரித்த அந்த மருந்தை இந்த பேட்ச் நம்பரை மக்கள் உகந்ததுக்கு அனுப்பலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அனுப்புகிற மாதிரி இருக்கிறதும், இதை மீறி இதில் தப்பு இருந்தால் அதே லேபில் நம்ம கொடுத்து கன்சியூமர் கொடுத்து செக் பண்ணுற மாதிரி ஆய்வகங்கள் வேணுங்கிறது தான் காலத்தின் கட்டாயம் நான் நம்புகிறேன். இப்போ குழந்தைகளுக்கு வந்து உடனே ஜுரம், சளி, இந்த இருமல் அப்படின்னு வந்தாலே உடனே சிரப் அப்படின்னு கொடுக்காம அதுக்கான மாற்று வழி ஏதாவது இருக்கா? இல்லை, குழந்தைங்களுக்கான பேராசிட்டமால் டாக்டர் கொடுக்குற மருந்தை திரும்ப ஒரு தடவை கொடுத்துட்ருக்க மருந்தை திரும்ப கொடுக்குறது தப்பு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஜுர மருந்து மட்டும், மற்ற எந்த மருந்தும் டாக்டர் பரிந்துரை இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கூட 24 மணி நேரத்துக்குள்ளே மருத்துவரை பார்க்குறது ரொம்ப அவசியம். இப்போ நடுராத்திரி வந்துன்னா அந்த நேரத்தில் தெருவில் நாய் கடிக்க இருட்டில் போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் காலையில் அவங்க குடும்ப நல மருத்துவர் மாலையிலையோ காலையிலையோ ப்ராக்டிஸ் பண்ணுற நேரமாக இருந்தால் முதல்ல குழந்தைய கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு அவர் அதே மருந்து சாப்பிட கொடுக்காது 2 நாளைக்கு மேலே மருந்து வேண்டாம், வெறும் வைரஸ் ஜுரம் தானே, அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்குற மனப்பான்மையும் வேணும். இந்த மருந்தை நம்ம கொடுத்துட்ருக்கோமா, அவரை கொடுக்க சொன்னால் காசு கொடுக்கணுமான்னா அப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாரு? கூட 2 மருந்து என்னத்தையாவது எழுதி தந்தால் தான் தருவாங்கன்ற இடத்துக்கு நம்ம தள்ளக்கூடாது.
ஸோ மருந்து என்ன ஒப்பீனியனுக்கு இப்போ ஃபீஸை கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு மக்கள் வேணும். நானாக மருந்து எந்த மருந்துமே தார்மீக உரிமை கிடையாது. இன்னும் டிவியில் பார்த்துட்டு மருந்து வாங்குறது, டிவியில் வாங்கிட்டு காஃப் சிரப் குடிக்கிறது, டிவியில் வாங்கி பார்த்துட்டு ஆன்டாசிட் எடுக்கிறது, அதெல்லாம் தப்பான விஷயங்கள். நாங்கள் ஒன்றொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். எங்களுடைய மருந்துகள் நிறைய மருந்துகளை நாங்கள் எழுத மறுக்கிற போது அது மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆக மாட்டுக்கு டாக்டர் மூலமாக அந்த மருந்தை விற்க முடியலங்கும் போது தான் அவங்க டிவியில் வருவாங்க. டிவியில் வர்றதுக்குன்னு சில கான்சன்ட்ரேஷன்ஸை குறைச்சி வரும். அது மருந்தாக இருக்குன்னா சில கான்சன்ட்ரேஷன் இருக்கும். டிவியில் பப்ளிக் ப்ராடக்டாக ஓடிசி ப்ராடக்டாக ப்ரமோட் பண்ணணுன்னா மருந்துகள் கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிருக்கு. அதையும் போய் வாங்கணும் இவங்க. அது தேவையானு தெரியாமல் என்னத்துக்கு? அதனால் மக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சது மருத்துவர் மருந்தகம் அப்படி தான் இருக்கணும். மருந்தகம் பார்த்துட்டு அப்புறம் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் அந்த இதில் நிச்சயமாக அவங்க தெளிவாக இருக்க வேண்டியதான். ஒரு காலத்தில் டாக்டர் கிடையாது, இடம் கிடையாது, என்னெல்லாமோ இருந்தது. இப்போ வருஷத்துக்கு 1,25,000 டாக்டர் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு இவங்க அங்கே போய் வாங்கணும்? தேவையே இல்லை. மருத்துவம் சார்ந்த பல விடயங்களுக்கு பதில் கொடுத்திருந்தீங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் சார். நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.